யமஹா நிறுவனம் தனது பிரபலமான RX100 பைக்கை மீண்டும் புதிய வடிவமைப்பில் மார்க்கெட்டிற்கு கொண்டு வர முடிவு செய்துள்ளது. இந்தியாவில் யமஹா நிறுவனத்தின் RX100 பைக்கு மிகவும் பிரபலமானது. இந்த பைக்கிற்கு ஏராளமான ரசிகர்கள் உண்டு. இன்றும் இந்த பைக் செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் மிகப்பெரிய டிமாண்டில் இருக்கிறது. இன்று 50,000 கொடுத்தாலும் இந்த பைக் கிடைப்பதில்லை. இப்படியாக மக்கள் மத்தியில் பெயர் பெற்ற இந்த RX100 பைக்கை மீண்டும் வெளியிட யமஹா நிறுவனம் முடிவு செய்திருந்தது. புதிதாக வரப்போகும் யமஹா RX100 பைக் அந்த நிறுவனத்தின் குறைந்த விலை பைக்காக விற்பனைக்கு வரும் என தெரிய வந்துள்ளது. இந்த பைக்கின் வடிவமைப்பில் பழைய பைக்கின் டிசைனை மேலும் மேம்படுத்தி தற்போதைய இளைஞர்களை கவரும் வகையில் மாற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பைக்கின் என்ஜின் முதல் வீல் வரை பல மாற்றங்கள் செய்யப்பட உள்ளது. நவீனமான ஃபியூயல் இன்ஜெக்டர் வசதி கொண்ட முன்பை விட அதிக பவர் கொண்ட என்ஜின் பொருத்தப்படுகிறது. இந்தியாவில் பல ஸ்கூட்டர்களிலேயே 125cc இன்ஜின்கள் பொருத்தப்படுகின்றன. அதனால் இந்த பைக்கில் 150cc என்ஜின் பொருத்தப்படும் என்ற பேச்சும் நிலவுகிறது. இந்த பைக் விற்பனைக்கு வந்தால் இது நேரடியாக டிவிஎஸ் ரைடர் 125 பைக்கோடு போட்டியிடும் என எதிர்பார்க்கலாம். இதுவரை யமஹா நிறுவனம் RX100 பைக் எப்பொழுது விற்பனைக்கு வரும் என்று உறுதியான தகவலை வெளியிடவில்லை. ஆனால் நமக்கு கிடைத்த தகவல்படி இந்த பைக் வரும் 2023ஆம் ஆண்டு இறுதியிலோ அல்லது 2024ஆம் ஆண்டு துவக்கத்திலோ வெளியிடப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யமஹா நிறுவனம் தற்போது உள்ள எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ட்ரெண்டிலும் இணையும் முயற்சியில் இருக்கிறது. இந்த நிறுவனம் டிவிஎஸ் iQube, Ather 450X, Ola S1 Pro ஆகிய ஸ்கூட்டர்களுக்கு போட்டியாக எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை இறக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டு வருகிறது.